வணக்கம் ஜெகன் மெட்டல் மாடிவர்ஸ். இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் பர்க்னர் பிராண்டோட கேஸ்ட் அயர்ன் ப்ராடக்ட். ஒவ்வொரு ப்ராடக்ட்டா என்னென்ன அப்படிங்கறது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃப்ரை பேன், ஸ்கொயர் கிரிடில் பேன், ரெக்டாங்கிள் பேக்கிங் பேன், கேஸ்ரோல், ஓவல் பேக்கிங் பேன், ஸ்கொயர் பேக்கிங் பேன், ரெக்டாங்கிள் பேக்கிங் பேன். அண்ட் இது வந்து குக் அண்ட் சர்வ்ங்கிறதுனால நீங்க இந்த பாத்திரத்தை நீங்க கேஸ் ஸ்டவ்லயோ இண்டக்ஷன்ல எந்த சர்ஃபேஸ்னாலும் வச்சு நீங்க குக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த வுடன் ட்ரேல நீங்க வந்து சர்வ் பண்றதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மெத்தட் தான் உங்களுக்கு குக் அண்ட் சர்வ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் உங்களுக்கு வுடன் ட்ரே செப்பரேட்டா கொடுத்துருவாங்க. அண்ட் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்க கேஸ், இண்டக்ஷன், ஹாலஜன், செராமிக்னு எல்லா சர்ஃபேஸ்லயுமே நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். அண்ட் உங்களுக்கு லைஃப் டைம் வாரண்டி பர்க்னர் பிராண்ட் ப்ரொவைட் பண்றாங்க. அண்ட் இதோட பிரைஸ் பத்தி பார்த்தோம்னா உங்களுக்கு ஈச் அண்ட் எவ்ரி ப்ராடக்ட் உங்களுக்கு 1500 எம்ஆர்பி வருது. அதுல இருந்து 33% டிஸ்கவுண்ட் பண்ணி 999 ரூபீஸ்க்கே நீங்க ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் எடுத்துக்கலாம். இந்த பர்க்னர் பிராண்டோட கேஸ்ட் அயர்ன் ப்ராடக்ட்ஸ் நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர் நம்ம ஜெகன் மெட்டல் மார்ட்டோட வெப்சைட்ல நீங்க போய் ஆன்லைன்லயே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.